कारण हवा हवा அதை இது எடுத்து அதில் போட்டேன் டக்குன்னு. இதுக்கு மட்டும் 4 லட்ச ரூபா வரும். இது மட்டுமா? அதோட இதுவும் சேர்த்து இப்போ 4 லட்ச ரூபா வரும். அதுக்கப்புறம் அந்த கூலிங் டவர் போடணும். இதோ அந்த மாதிரி ஒரு டப்பா கூலிங் டவர். ஃப்ரெஷ் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும் டேஸ்ட். வெயிட் கரெக்டாக இருக்குமா? ஜாஸ்தி இருக்குமா? வெயிட் மிஷின் பாருண்ணா அது ஒரு டைமு இன்னும் ஹார்ட் ஆச்சுன்னா இன்னொரு டேஸ்ட் வரும். குடிக்கும் போது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது ஆனதுக்கு ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டேஸ்ட் வரும். இந்த கலர் ஆயிடுச்சு சின்ன ஸ்கிரீன். பாலக்காடு தான் போய் ஓட்டிகிட்டு வந்துடும். எங்கே டிடிபியில் ஓட்டிட்டு பக்கத்துலேயே தான் அந்த இன்னொரு கம்பெனிக்காரன் அந்த மூப்பொடி. நான் கூட அன்றைக்கி சொன்னேனே. லோ குவாலிட்டியா? ஆறாம் ஓனர் தான் நல்ல ஐஸ்கிரீம் சொன்னார். லோ குவாலிட்டியா? உப்பு கலை எனக்கு இது ஒரே ஒரு 1 லிட்டர் பேக்கோட வெயிட் பாருங்க. இது 1 லிட்டரா 1/2 லிட்டரா? 700 ml. எடு நீ எடு இதை பிடி. அதை கொண்டு போய் அப்படியே வெயிட் போடுறா. வாடா அது எதுவுமே வெயிட் போடுறா. வெயிட் போடு. ஓகே.